நாங்கள் தயாரிக்கிறத டைரெக்டாக வந்து கன்சூமருக்கு சேல் பண்ணுறோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் கம்மியாக தான் பிடிக்கும் வீட்டில். அது இல்லாமல் உங்களுக்கு வாட்டர் கெப்பாசிட்டி உங்களுக்கு கம்மியாக தான் பிடிக்கும். நம்ம டேப் மூலிமா ஹோஸ் வச்சு கனெக்ட் பண்ணி நம்ம தண்ணி வந்து உள்ளே ஃபில் பண்ணிக்கணும். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2 லிட்டர் கெப்பாசிட்டி. ஓகே, 1 இயர் உங்களுக்கு வாரண்ட்டி நாங்கள் தரோங்க. 1 இயர் வாரண்டியோட? ஆமாம். உங்களுக்கு எந்த ஸ்பேர் போனாலும் உங்களுக்கு மாற்றி கொடுத்துரும். ஜஸ்ட் நம்ம இழுத்து லைட்டாக சாய்ச்சா போதும், விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபுல்லாக சாய்ச்சி மாவு ஃபுல்லாக இப்படி எடுத்துக்கலாம். நம்ம கையை விட்டு எடுக்கணும், அப்படி கஷ்டப்பட வேண்டாம். வணக்கம் மக்கள், வெல்கம் டு மார்க்கெட் ராஜா. என்னோட பேர் பரணி செல்வராஜ். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஎல்ஏ, அதாவது தேவி லக்ஷ்மி இண்டஸ்ட்ரீஸ். இங்கே என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்க அப்படின்னா வாஷிங் மிஷின்ஸ், கிரைண்டர்ஸ் அண்ட் அது இல்லாமல் வீட்டுக்கு தேவையான பம்ப், அதாவது தண்ணி பம்ப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 3 பண்ணிகிட்டு இருக்காங்க ஓன் மேனுஃபேக்சரிங்கில். அவங்களோட ஃபேக்ட்ரிக்கு தான் வந்துருக்கோம். உள்ளுக்குள்ள போய்ட்டு ஃபேக்ட்ரி பார்க்க போகிறோம். நம்ம இவங்கள்ட்ட பார்த்தீங்க அப்படின்னா 1900 ரூபாலேருந்தே ப்ராடக்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ என்ன ப்ராடக்ட்ஸ் என்ன ரேட்டில் இருக்குது அண்ட் எப்படி அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க, எந்தெந்த ஊரில் கொடுத்துட்ருக்காங்க, அவங்கள்ட்ட என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது எல்லாமே கிட்ட தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் டு மார்க்கெட் ராஜா அண்ட் பெல் ஐக்கான் மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உள்ள போகலாம். எங்களுடைய தயாரிப்பு வந்து விலை கம்மி எப்படி கொடுக்க முடியுதுன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அதுக்கு உண்டான காரணம் என்னென்னா, நாங்கள் தயாரிக்கிறத டைரெக்டாக வந்து கன்சூமருக்கு சேல் பண்ணுறோம். டீலரு, டிஸ்ட்ரிபியூட்டரு, ஏஜென்ட்டு இப்படி ஒவ்வொரு கையாக மாறி மாறி வரும்போது தான் சாதாரண 8000 7000க்கு செய்யக்கூடிய ஒரு வாஷிங் மிஷின் கூட 40,000 50,000ங்கிற ரேஞ்சில் போய் நிற்கிது. எங்களுக்கு அப்படி இல்லை. 2000 3000க்கு செஞ்சு நாங்கள் டைரெக்டாக வந்து கன்சூமருக்கே கொடுத்துட்றோம். அது ஒன்று தான் வந்து எங்களுடைய மிஷின் வந்து விலை கம்மியாகிறதுக்கு ஒரே காரணம். 2900 ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டிக்கு 6 கேஜி மிஷின் கொடுக்குறோம். 3500 ப்ளஸ் ஜிஎஸ்டிக்கு 8 கேஜி மிஷின் தர்றோம். அது போக எல்லாமே கிரைண்டர்களும் மாடல் எல்லாம் இருக்குது. கிரைண்டர், வெட் கிரைண்டர், டேபிள் டாப் கிரைண்டர் இருக்குது, டில்ட்டிங் கிரைண்டர் இருக்குது. இது எங்கள் கம்பெனி வந்து ISO 9000 கம்பெனி. ஓகே சார். யார் எந்த ஊரில், தமிழ்நாடும் சரி இந்தியா லெவலில் எந்த ஊருக்கு கேட்டாலும் நாங்கள் டெலிவரி கொடுப்போம். ஓகே. இப்போ நம்ம வாங்குறவங்ககிட்ட உங்களுடைய இஎம்ஐ மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கா? இதெல்லாம் இல்லை, ஒன்லி கேஷ். எங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து பணம் வந்து டெபாசிட் ஆனதுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து பீஸை வெளியே அனுப்புவோம். என்னோடய பேர் பார்த்தீங்கன்னா பிரவீன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் வந்து தேவி லக்ஷ்மி இண்டஸ்ட்ரியில் இருக்கோம். நாங்கள் என்னென்ன மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின், கிரைண்டரு, பம்ப்ஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகே ஓகே ப்ரோ. இது இந்த டிஎல்ஏ பிராண்டில் எத்தனை பிரான்ச் பண்ணுறோம் ப்ரோ வாஷிங் மிஷின்? 2 கேட்டகரி. டிஎல்ஏ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 கெப்பாசிட்டியில் பண்ணுறோம் நாங்கள். ஒன்று 6 kg, இன்னொன்று 8 kg. ஓகே, ஓப்பன் காட்ட முடியுமா? ஓகே. ஃபஸ்ட்டு உங்களுக்கு பேக்கிங் நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம். பாக்ஸில் உங்களுக்கு பேக் ஆகி தான் வரும். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே ஒரு தெர்மாக்கோல் வச்சு கவர் பண்ணியிருப்பாங்க, சேஃப்டி பர்பஸ். ஆமாம். உள்ளே உங்களுக்கு 2 சைடு பிள்ளை கொடுத்துருப்பாங்க, எங்கேயும் டேமேஜ் ஆகாமல் இருக்கு. இதுதான் நம்மளோட ப்ராடக்ட்டு. மொத்தம் வாஷிங் மிஷின் எவ்வளோ? இவ்வளோ சைஸ் டோட்டலாகவே எவ்வளோ? உங்களுக்கு இவ்வளோ தான் வரும். ஓகே. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் கம்மியாக தான் பிடிக்கும் வீட்டில். அது இல்லாமல் உங்களுக்கு வாட்டர் கெப்பாசிட்டி உங்களுக்கு கம்மியாக தான் பிடிக்கும். இது மேலே கேப் மாதிரி இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெட்டு கொடுத்துருப்பாங்க. ஓகே. அழகாக இப்படி நம்ம கவர் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே. இதில் எப்படி ப்ரோ இது 6 கேஜிங்கிறது எவ்வளோ நேரம் எடுக்கும்? 6 kg பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15 நிமிட்ஸ் மட்டும் இங்கே டைம் கொடுத்துருப்போம். ஓகே. நீங்கள் 10 நிமிட்ஸ் மட்டும் வச்சுக்கலாம். இப்போ வந்து கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமர் கொடுத்துருப்பாங்க. ஆரம்ப டைரக்ஷன் ரைட் சைடு போட்டிருக்கோம். 5 10 15 நிமிட்ஸ் மட்டும் நாங்கள் கொடுத்துருப்போம். ஓகே. நம்ம 5 வச்சுக்கலாம், இல்லை 10 வச்சுக்கலாம். ஓகே ஓகே. ஆட்டோமேட்டிக்காக அதுவும் ஆட்டோமேட்டிக்காக ரொட்டேஷன் ஆகிக்கும். கிளாக் வைஸ் அண்ட் ஆன்டி கிளாக் வைஸ் உங்களுக்கு மாறி மாறி ரொட்டேஷன் ஆகிக்குங்க. தண்ணி இன்பில்ட் அப்படியே ஊற்றுற மாதிரி இருக்குமா, இல்லை பைப்பில் கனெக்ட் பண்ணால்? நம்ம பார்த்தீங்கன்னா செமி ஆட்டோமேட்டிக் தான், ஆட்டோமேட்டிக் கிடையாதுங்க. ஓகே. உங்களுக்கு இந்த சைடில் பார்த்தீங்கன்னா அவுட்லெட் கொடுத்துருப்பாங்க. அவுட்லெட்டுக்கு வந்து நம்ம சுவிட்சோ வேறு எதுவும் கொடுத்துருக்கோம். சும்மா ஜஸ்ட்டு எடுத்து கீழே போட்டிங்கன்னா உங்களுக்கு தண்ணி ஃபுல்லாக ட்ரைன் ஆகி போயிடும் கீழே. நம்ம மேலே மாட்டினா மட்டும்தான் தண்ணி அப்படியே இருக்கும். இது என்ன ஹோல்ஸ்? இந்த ஹோல்ஸ் பார்த்தீங்கன்னா இன்லெட் பைப்புன்னு கொடுத்துருப்பாங்க. ஓகே. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்லெட் பைப் கொடுத்துருப்போம். இந்த நட்டை கழட்டி நம்ம உள்ளே ஃபிட் பண்ணுற மாதிரி நம்ம டேப் மூலிமா ஹோஸ் வச்சு கனெக்ட் பண்ணி நம்ம தண்ணி வந்து உள்ளே ஃபில் பண்ணிக்கலாம். ஓகே. இல்லை நம்ம மேனுவலாகவும் நம்ம குடத்தாலும் தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். எவ்வளோ தண்ணி பிடிக்கும் ப்ரோ? இது பார்த்தீங்கன்னா 15 லிட்டர்ஸ் பிடிக்கும்.
6 கிலோக்கு உள்ளே போடலாம் அப்படி தானே ப்ரோ? 3 செட்டு நம்ம உள்ளே போட்டு 8 கேஜி சொன்னீங்களா? 8 கேஜிக்கு என்ன டிஃப்ரெண்ட் இதுக்கு இருக்கும்? சேம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். 6 கேஜி சின்னது, 8 கேஜி பெருசுன்னு சில பேர் நினைப்பாங்க. பார்த்தீங்கன்னா சேம் உங்களுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். இல்லை பார்த்தீங்கன்னா மோட்டர் கெப்பாசிட்டி மட்டும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகுங்க. மோட்டர் கெப்பாசிட்டி அப்புறம் உள்ள இம்ப்ளர்னு சொல்லுவாங்க. இது பேர் இம்ப்ளரு, அது உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். ஓகே ஓகே. இதோட ரேட் எவ்வளோ? 6 கிலோ ரேட் எவ்வளோ? 6 கேஜி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2900 ப்ளஸ் ஜிஎஸ்டியோட நான் உங்களுக்கு தரேங்க. 2900 ப்ளஸ் ஜிஎஸ்டி அப்படிதானே ப்ரோ? ஆமாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது. ஈஸியாக நம்ம ட்ராவல் பண்ணாலும் பிக் பண்ணிக்கலாம். நம்ம வீடு ஃபிட் பண்ணுறதுக்கு ஈஸியாக யாராவது ஃபிட் பண்ணும்போது பெரிய வாஷிங் போய் இடம் பிடிக்கும். அதாவது ரொம்ப ஈஸியாக பிடிக்குது. ஆமாம். இது பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆல் ஓவர் இந்தியாவுக்கு நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம். ட்ரான்ஸ்போர்ட்டில் உங்களுக்கு ட்ரான்ஸ்போர்ட் பண்ணி விட்ருவோங்க. ஓகே ஓகே. நம்ம இது மட்டும் இல்லை வேறு என்ன பண்ணுறோம்? இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து நாங்கள் கிரைண்டர்ஸ் பண்ணிட்டுருக்கோம். கிரைண்டர் ஒரே கிரைண்டர் கிரைண்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 டைப்பில் இருக்குங்க. ஒன்று அட்வான்ஸ் டில்ட்டிங் டைப்புன்னு சொல்லுவாங்க, சார்ஜ் எடுக்கிற மாதிரி. இன்னொன்று வந்து நம்ம ஆர்டினரியாக யூஸ் பண்ணுற டேபிள் டாப்னு சொல்லுவாங்க. மிஸ்யூஸ் பண்ணக்கூடாதுன்னா அதே மாதிரி தான். இந்த டைமர் வந்து இப்போ ஜஸ்ட் நம்ம வந்து ப்ளக்கு கொடுத்துருப்போம். நம்ம ப்ளக்கை மாட்டிட்டு சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு கீழே டைமர் கொடுத்துருப்போம். நம்ம டேர்ன் பண்ணி ரைட் சைடு மட்டும் தான் டேர்ன் பண்ணோம், லெஃப்ட் சைடு மட்டும் நம்ம டேர்ன் பண்ணவே கூடாதுங்க. ஓகே. சப்போஸ் நம்மளுக்கு ஆஃப் பண்ணணும், ஏதோ பொருள் உள்ளே இருக்குது எடுக்கணும் அப்படின்னா நம்ம சுவிட்சை மட்டும் தான் ஆஃப் பண்ண தவிர டைமர் வந்து 0 திருப்பவே கூடாதுங்க. நீங்கள் சுவிட்ச் ஆன் பண்ணாலே அதுவே ஆட்டோமேட்டிக்காக 0 வந்துக்கும். அப்படியா சார்? ஒரு திருப்பக்கூடாதுங்க. திருப்பினா நம்ம டைமர் அது வந்து மெக்கானிக் டைமர்னு சொல்லுவாங்க. ஆட்டோமேட்டிக்காக வர மாதிரி தான் நம்மளுக்கு வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்கோம். அதுவாக வர மாதிரி தான் பண்ணியிருக்கோம். ஓகே ஓகே ஓகே. நம்ம தண்ணியோட லிஃப்ட் பண்ணுறதோ எங்கேயோ ஒரு இடத்துல ஃபோர்ஸாக வைக்கக்கூடாதுங்க. ஃபோர்ஸ் எங்கேயும் வைக்கக்கூடாது. தண்ணியோட நம்ம லிஃப்ட் பண்ணக்கூடாது. எம்டி மிஷினை நம்ம தூக்கிக்கலாம். இப்போ நம்ம வாஷிங் மிஷினை பார்த்துட்டோம். அடுத்த பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி இப்போ கிரைண்டர் பண்ணிகிட்ருக்கோன்னு. கிரைண்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 டைப்பில் பண்ணிகிட்ருக்கோம். ஒன்று வந்து டில்ட்டிங் மாடல், இன்னொன்று வந்து நார்மலாக டேபிள் டாப் பண்ணிகிட்ருக்கோம். ஆர்டினரியாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற டேபிள் டாப் யூஸ் பண்ணுறோம். ஓகே, அதை பார்க்க இப்போ நம்ம வாஷிங் மிஷினை பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்த நம்ம கிரைண்டர் பார்க்க போகிறோம். கிரைண்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் பண்ணி இந்த பாக்ஸில் தான் உங்களுக்கு பேக் பண்ணி வச்சுருப்பாங்க. பேக்கிங் இப்படி தான் இருக்கும். பேக்கிங் பிரித்ததுக்கப்புறம் உங்களுக்கு உள்ளே இப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு பப்ளிக் கவர் எடுத்து பேக் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு மூடி வந்திருக்கும். இதுக்கு கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிஷ்னலாக 2 கிட்டு கொடுத்துருப்பாங்க. ஒன்று வந்து சப்பாத்தி மாவு பிசைதுன்னு சொல்லுவாங்க. அது உள்ளே போட்டு அதிலே பண்ணிடலாம். இதிலே நம்ம பிசைஞ்சிக்கலாம். ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேங்காய் துருவது கொடுப்பாங்க. ஓகே ஓகே. அந்த தேங்காய் இதில் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 லிட்டர் கிரைண்டர் வர அந்த பேட்டர் உள்ள கல் உள்ள கல் உங்களுக்கு ட்ரம் எப்பயும் போல. இந்த கல்லை கல்லிட்டு மாட்டி கட்ட முடியுமா? சப்பாத்தி அது மாட்டிக்கலாம். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2 லிட்டர் கெப்பாசிட்டி. ஓகே. 1 இயர் உங்களுக்கு வாரண்ட்டி நாங்கள் தரோங்க. 1 இயர் வாரண்டியோட? ஆமாம். உங்களுக்கு எந்த ஸ்பேர் போனாலும் உங்களுக்கு மாற்றி கொடுத்துருவோம். ஓகே ஓகே. அதுக்கப்புறம் நம்ம இந்த நாட்டு கொடுத்துருப்பாங்க. இதை கழட்டிட்டு கல்லை ரிமூவ் பண்ணிவிட்டு கோகனட் ஸ்க்ராப்பு கொடுத்துருப்பாங்க. நம்ம ஜஸ்ட் இப்படி ஃபிட் பண்ணாலே போதும். நம்ம அழகாக இப்படி தேங்காய் துருவிக்கலாம். சுத்தணும் அவசியமே இல்லை. சுத்தம் அவசியமே இல்லை. நம்ம சுவிட்சை மட்டும் ஆன் பண்ணால் ட்ரம் ரொட்டேட் ஆகும். நம்ம தேங்காய் மட்டும் இப்படி வச்சா அது ஃபுல்லாக இதுக்குள்ளே விழுந்துடும். நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துக்க வேண்டியது. அது சப்பாத்தி மாவு பேசுறது சேம் அதே மாதிரி தான் உங்களுக்கு த்ரெட்டு டைப்பில் கொடுத்துருப்பாங்க. ஓகே. நம்ம வந்து இப்படி டைட் பண்ணுற மாதிரி ஃபுல்லாக இப்படி டைட் பண்ணிட்டா தண்ணி உள்ளே போட்டு மாவு தண்ணி உள்ளே போட்டு ஸ்விட்ச் ஆன் பண்ணி ட்ரம் ரோல் ஆகும். மாவு உங்களுக்கு உள்ளே ரோல் ஆகும். இது உங்களுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1900 ப்ளஸ் ஜிஎஸ்டியோட உங்களுக்கு தராங்க. 1900 ப்ளஸ் ஜிஎஸ்டி அப்படிதானே ப்ரோ? ஆமாம். இது வந்து டேபிள் டாப் கரெக்டாக? டேபிள் டாப் ஆமாம். இதுலேயே நாங்கள் வந்து 2 மாடல் பண்ணுறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலுமினியம், காப்பரும் உங்களுக்கு சேம் இதே கலர் இதே மாதிரி தான் இருக்கும். அலுமினியம் இதே மாதிரி தான் இருக்கும். டிஃப்ரென்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா மட்டும் உள்ளே வர காயில் உங்களுக்கு மாறுங்க. அதாவது இதுக்குள்ள காயில் அலுமினியம் காப்பரில் பண்ணுறீங்க கரெக்டாக? ஆமாம். அதுக்கு காப்பர் அலுமினியம் ரேட் மாறுவாங்க. ரேட் உங்களுக்கு மாறும். ஆமாம். ஓகே ஓகே. இதில் டேபிள் டாப்னு சொன்னீங்களா ப்ரோ மேட்ரு? அது என்ன ப்ரோ? இதுதான் டேபிள் டாப். சார் இந்த டில்டாப் அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்வான்ஸ் மாடல். அது வந்து டில்ட்டிங் கிரைண்டர்னு சொல்லுவாங்க. ஓகே ஓகே ப்ரோ. அது காமிச்சிடலாமா? அது பார்த்தலாம். ஓகே. நம்ம டேபிள் டாப் பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்து உங்களுக்கு டில்ட்டிங் கட்டுற சொன்னேன். இதுதான் இந்த டில்ட்டிங் மாடலு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக்கிங் வந்து இப்படி தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. பேக்கிங் உங்களுக்கு இதே மாதிரி தான் வரும். அதை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நம்மளுக்கு இப்படி கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி அதுக்கு மூடி உங்களுக்கு அடிஷ்னலாக அதே மாதிரி உங்களுக்கு 2 கிட்டு கொடுத்துருப்பாங்க. சேம் அதே தான். சப்பாத்தி மாவு பிசைறது, தேங்காய் துருவது உங்களுக்கு அடிஷ்னலாக எப்பயும் போல வரும். உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரம்மு 2 லிட்டர் கெப்பாசிட்டி கல் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி தான் இருக்கும். இதில் என்ன வாரண்டி மாதிரி வாரண்ட்டி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே உங்களுக்கு 1 இயர் வாரண்டிங்க. டில்ட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடில் நாபு கொடுத்துருப்பாங்க. நாபு
கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் நம்ம இழுத்து லைட்டாக சாய்ச்சா போதும், விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபுல்லாக சாய்ச்சி மாவு ஃபுல்லாக இப்படி எடுத்துக்கலாம். நம்ம கையை விட்டு எடுக்கணும் அப்படி கஷ்டப்பட வேண்டாம். உங்களுக்கு ஃபுல்லாக சாய்ச்சல் நம்ம ரைட் சைடு மட்டும் தான் சாய்க்கணும். லெஃப்ட் சைடு சாயும் நம்ம இருந்தாலும் நம்ம ரைட் சைடு மட்டும் தான் சாய்க்கணும். ஓகே ஓகே. அப்புறம் நம்ம ஸ்ட்ரெயிட் ஆக்கும்போது அதுவாக உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகிக்குங்க. ஈஸி டு கேரியாக இருக்குது. ஆமாம், வீட்டில் நம்ம எல்லா ஃபீமேல்ஸு பசங்களை பண்ணுறாலும் பண்ணி யார் வேணால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதில் ட்ரம்மு கழட்ட முடியுமா கேட்டால் இதுலேயே நம்ம ட்ரம்மு கழட்டிக்கலாம். எப்படி கழட்டுறது? ட்ரம்மு சேம் அதே மாதிரி தான். நட்டை கழட்டிட்டு கல்லை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம ட்ரம் இப்படி ஈஸியாக ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணுறக்கு அந்த மாதிரி வாஷ் பண்ணுறக்கு அப்படியே நம்ம கழட்டிக்கலாம். ஓகே ஓகே ஓகே. ஸோ இதுதான் நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ ஒரு கிரைண்டர் வாங்கிட்டாங்க அப்படின்னா நீங்கள் 1 இயருக்கு நீங்கள் கொடுக்கவே சொன்னீங்க. சரி சார், வாரண்டி கொடுத்தோன்னு. ஸோ இதே நீங்கள் வெளியூர் இருக்காங்க, உங்கள்கிட்ட வாங்கணும்னா எப்படி வாங்குறது? உங்களுக்கு நாங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பரில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மட்டும் பண்ணிங்கன்னா அதோட ஃபோட்டோஸு டீட்டெயில்ஸு இதை பற்றி ப்ரைஸு உங்களுக்கு A to Z மட்டும் உங்களுக்கு டீட்டெயில்ஸும் அதிலே ஷேர் பண்ணிக்கலாம். அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்கௌண்ட் நம்பர் IFSC கோடு அதிலே நாங்கள் கொடுத்துருப்போம். அதில் நீங்கள் பே பண்ணி உங்கள் நியர்பை அட்ரஸை நீங்கள் சென்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு ட்ரான்ஸ்போர்ட் பண்ணி விட்ருவாங்க. எத்தனை நாள் ரீச் ஆகும்? உங்களுக்கு 2 days 3 daysக்குள்ளே ரீச் ஆகிடும். ஸோ நம்ம தமிழ்நாடு மட்டும் தான் பண்ணுறோமா எப்படி இருக்கும்? ஆல் ஓவர் இந்தியாவுக்கு நாங்கள் ஃபஸ்ட்டு நம்ம ஆல் ஓவர் இந்தியாவுக்கு பண்ணுறோம். ஓகே ஓகே. ஸோ கோயம்புத்தூர்ல நேரில் வந்து கொடுப்பீங்களா? நேரில் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு நான் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன் கிரைண்டர் வாஷிங் மிஷின் மட்டும் தான் பண்ணுறேன்னு. அது போக நாங்கள் பம்ப்ஸும் பண்ணுறோம். பம்ப்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃப் ஃப்ரேமிங் அண்ட் ஓப்பன் வெல் நாங்கள் ரெண்டும் பண்ணுறோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃப் ஃப்ரேமிங்கில் பார்த்தீங்கன்னா 1/2 HP 1 HP ரெண்டும் வரும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 HP மட்டும்தான் வரும். செல்ஃப் ஃப்ரேமிங் ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 1600 + GSTயோட உங்களுக்கு நாங்கள் தரோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80 அடி மட்டும் ஃபீட் பண்ணி தண்ணியை லிஃப்ட் பண்ணி உங்கள் வீட்டுக்கு கொடுக்குங்க. நல்ல ஃபோர்ஸாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். 1 year இதுக்கு நாங்கள் வாரண்ட்டி கொடுக்குறோம். அதே மாதிரி தான் உங்களுக்கு ஓப்பன் வெல் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணிக்குள்ளே போகிற மாதிரி பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா 5600 + GSTயோட உங்களுக்கு கிடைக்கிது. இதோட லிஃப்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 feet மட்டும் உங்களுக்கு தண்ணியை வீட்டுக்கு ஏற்றி கொடுக்கும். இதுக்கு வந்து வாரண்டி எல்லாமே இதுக்கு எல்லா ப்ராடக்ட்டும் பார்த்தீங்கன்னா 1 year வாரண்டிங்க. ஓகே ஓகே. நன்றி, டைம் கொடுத்துருங்க. ஓகே, தேங்க்யூ.